Assalamu alaikum and hi everyone. Today Tuesday morning 2-3 days கண்டினியூஸாக மழை பெஞ்சனால வெளியில் துணி காய போட முடியல. ஸோ வீட்டுக்குள்ளே எல்லாத்தையும் காய போட்டு ஜாமானெல்லாம் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். காலையில் சாப்பிட்றதுக்கு இட்லி ஊற்றி தேங்காய் சட்னி அரைச்சி கார சட்னி அரைச்சி சாப்பிட்டோம். எங்கள் ஊர் சரௌண்டிங் ஃபுல்லாகவே மழை. ஸோ அதனால் எங்கள் டிஸ்ட்ரிக்ட் லீவ் விட்டாங்க. கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம வளர்த்த செடியெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். அப்போ தான் அவரை ஒரு பிஞ்சு வச்சுருக்கு. இது ஃபஸ்ட்டு எங்கள் வீட்டில் காய்ச்ச மாதுளப்பழம். நெக்ஸ்ட் விதை போட்டு வளர்த்த பச்சை மிளகாய் கொஞ்சம் நல்லாவே வளர்ந்துருச்சு. ஸோ அதை எடுத்து மண்ணில் வச்சாச்சு. டிவாலி டீஸில் 3 குர்த்தி ஆர்டர் போட்டிருந்தேன். அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் இருந்துச்சு. கிளாத் அண்ட் குவாலிட்டி சூப்பராகவே இருந்துச்சு. ஈவினிங் ஆகி மழை விடவே இல்லை, கண்டினியூஸாக பெஞ்சிட்டே தான் இருந்துச்சு. ஸோ கொஞ்சம் ஓட்ஸ் காய்ச்சி குடித்தோம். ஈவினிங் போல் என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிற வேலை ஒன்று இருந்துச்சு. ஸோ அதனால் அங்கே கிளம்பிட்டேன். ஃபஸ்ட்டு நம்ம ஜயன் குட்டியை கிளப்பியாச்சு. அப்புறம் அங்கே கொஞ்சம் நேரம் இருந்துட்டு ரிட்டர்ன் ஆகிட்டேன். இன்னையோட டே எனக்கு இப்படி தான் போணுச்சு. அண்ட் வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.